ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இது என்னன்னு பார்த்தீங்களா? கண்டுபிடிக்க முடியுமா? கெஸ் பண்ண முடியுமா? நானே சொல்லவா? இது என்னன்னா அல்வா தான். சாப்பாட்லேயே நான் அல்வா பண்ணியிருக்கேன். நான் சாப்பிட்டு சொல்கிறேன். நான் ரொம்ப நேரமாக எப்படி சொல்கிறது, ரொம்ப நேரம் ஆகிடுச்சு நான் பண்ணி. நான் இப்போ தான், ஏன்னா எடிட்டிங் இருந்தது, எடிட்டிங்லாம் முடிச்சுட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு விளக்கு ஏற்றிட்டு இப்போ தான் சாப்பிட்றதுக்கு வந்தேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டாங்க. எங்கள் பப்பியும் சாப்பிட்டுச்சு, நான் மட்டும் தான் இன்னும் சாப்பிடலை. ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு வீடியோ பண்ணலான்ட்டு தான் நான் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன். நான் சாப்பிட்டு சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த அல்வாவுக்கு 50 கிராம் முந்திரி போட்டிருக்கேன். வேறு லெவலாக இருக்குது. கடையில் வாங்கினா கூட அவ்வளோ டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்காது. சூப்பராக இருக்குது. இதே மாதிரியே எல்லாருமே வீட்டிலையே பண்ணி சாப்பிடுங்க நண்பர்களே. சூப்பராக வேறு லெவல், கடையை விட பெஸ்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? இது எப்படி பண்ணணும்னா, நம்ம சாதம் வறுத்துட்டு, அந்த சாப்பாடை நெய்யிலேயே வறுத்துட்டு மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு மறுபடியும் முந்திரியை வறுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் நெய் ஊற்றி சாதத்தை போட்டு கலரிக்கலாம். உங்களால் சப்போஸ் நெய் இல்லைன்னா கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு நீங்கள் எண்ணெயை கூட போட்டு நீங்கள் கலரிக்கலாம். அது உங்களோட இஷ்டம். ஓகேங்களா? நம்மக்கிட்ட நெய் இருந்ததுன்னா நெய்யவே ஃபுல்லாக ஊற்றிட்டு கூட கலரலாம், பிரச்சனை இல்லை. இதுதான் சிம்பிளானது. அப்புறம் கேசரி பவுடர், சர்க்கரை, இதை போட்டு தானே நான் பண்ணியிருக்கேன். வேறு லெவலாக இருக்குது. ஓகேங்களா? இதே மாதிரியே எல்லோரும் வீட்லேயே பண்ணி சாப்பிடுங்க. இது நான் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டேன், சொல்ல மறந்துட்டேன். உப்பு கொஞ்சம் போட்டேன் நண்பர்களே. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள் நண்பர்களே. ஓகேங்களா? பாய்.